அதி- அத்தியாயம் 6. பிரம்ம தேஜஸ்வர. முன்பு கோதாவரி அருகிலுள்ள ஜனஸ்தானம் என்னும் நகரை ஜன ஜனஸ்ருதி என்னும் அரசன் ஆண்டு வந்தான். ஒரு நாள் அவன் தன் ஒப்பருகையில் நின்று கொண்டிருக்கையில் மேலே பல அன்னங்கள் பறந்து சென்றன. அதில் ஒரு வயதான அன்னம் கீழே தர்மத்தின் திருவுருவான ஜனல் இருப்பதால் சத்தம் செய்யாமல் போக சொன்னது. அதற்கு மற்றொரு அன்னம், இவர் என்ன ரைக்கியனை விட பெரியவரா என்று கேட்க, அதை கேட்ட ராஜா, யார் அந்த ரைக்கியன் என்று தனது வேலை ஆட்களை விசாரிக்க, அவர்கள் அவர் காஷ்மீரில் உள்ள மாணிக்கேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும் பிரம்ம தேஜஸ் உள்ள ஒருவர் தான் என்று கூற, அரசன் பல காணிக்கைகளுடன் அவரை சந்தித்து அவருடைய தேஜஸுக்கு காரணம் கேட்டார். அதற்கு ரைக்கியன், என்னிடம் தேஜஸ் உள்ளதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் அனுதினமும் கீதையின் 6வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வேன் என்று கூறி அனைத்து காணிக்கைகளையும் ராஜாவிடமே திருப்பி கொடுத்து விட்டான். ஆகையால் கீதையின் 6வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் பிரம்மத்திற்கு இணையாக தேஜஸ் பெறலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. வீடியோ ஆன் பண்ணிக்கலாம் மாதாஜி நீங்க. மாதாஜி ரொம்ப முடியல மாதாஜி. சரிங்க மாதாஜி. ஹரே Okay, ஹரே கிருஷ்ணா. ஓகே. So, Hare Krishna to everyone. Warm welcome for today's Bhagavad Gita class. நம்ம இன்னைக்கு வந்து 6வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैत सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणम् परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशधारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्. नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया
भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवास आदि गौर भक्तवृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे। हरे कृष्ण டு எவ்ரிவன். மத்தாஜி ஸ்லைட் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி. ஓகே. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து ஆறாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இந்த ஆறாவது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சாங்கிய யோகா. அதை நம்ம வந்து வேற என்னவா சொல்லலாம்னா தியான யோகான்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இந்த அத்தியாயத்தில் மொத்தம் வந்து நமக்கு 47 ஸ்லோகங்கள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நேற்று என்ன பார்த்தோன்றத ஃபாஸ்ட்டாக வந்து ரீகலெக்ட் பண்ணிடலாம். ஸோ நேற்று வந்து என்ன சொன்னார்? சந்நியாசி யோகமா இல்லை கர்ம யோகமா, சந்நியாசம் பண்ணுறதா கர்ம யோகத்தை பண்ணுறதான்னு கேட்குறாரு. இல்லை உனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை வேதங்கள் படி நீ செய்யின்னு அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, துரத்தல் வேண்டான்னு சொல்லிட்டு. ஸோ சகாம கர்ம யோகத்துக்குனா நிஷ்காம கர்ம யோகிகள் வந்து சிறந்தவங்க. நிஷ்காம கர்ம யோகிகள் என்ன பண்றாங்க? தன்னுடைய வாழ்க்கை தேவைகளை எல்லாம் சுருக்கிட்டு எல்லாமே கடவுளுக்கோசம் அர்ப்பணிக்கிறவங்க தான் நிஷ்காம கர்ம யோகிகள். அதாவது நம்ம ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங். ஓகே. அதே வந்து சகாம கர்ம யோகிகள் என்ன பண்ணுவாங்கன்னா பக்தி பண்ணுவாங்க, பட் பலன் நோக்கு செயல்களை வந்து செய்வாங்க. நான் இதை செஞ்சேன் எனக்கு கடவுள்கிட்ட இருந்து இது கிடைக்கும்னு சொல்லிட்டு நினைச்சு பண்றவங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மீது வந்து நம்ம வந்து கவனம் செலுத்தணும். அதுக்கு ஏன் கவனம் செலுத்தணும்னா நம்ம நேற்று ஒரு பீஸ் ஃபார்முலான்னு ஒன்று படித்தோம். அதாவது போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் வந்து எல்லாத்தையும் வந்து சிருஷ்டித்தவர். அதனால அவர் தான் வந்து எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்றாரு. அப்புறம் எல்லாத்துடைய உரிமையாளர் யாருன்னா அவர் தான். ஓகேவா? கண்ட்ரோலர், வெல்விஷர், வெல்விஷிங் ஃப்ரெண்டு நமக்கு இருக்கிறார். நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர் அவர் ஒருத்தர் தான். ஓகே. அவர் தான் வந்து என்ஜாயர், எல்லாத்தையும் அனுபவிப்பாளர் அவர் தான். ஓகேவா? இஸ் த கண்ட்ரோலர், என்ஜாயர், வெல்விஷர். இதை நம்ம வந்து பீஸ் ஃபார்முலான்னு சொல்றோம். இதை நம்ம வந்து மனசுல எப்பவுமே நினைச்சிட்டே இருந்தா நமக்கு வந்து நன்மை கிடைக்கும், ஒரு தைரியம் வரும். ஓகே. நமக்கோசம் கிருஷ்ணர் இருக்காரு, நமக்கு வந்து அவர் நல்லது பண்ணுவாருன்ற ஒரு தைரியம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கோட தலைப்புக்கு போனால் யோகான்ற என்ன. நமக்கு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? சூரிய சு சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள் தான் நமக்கு வரும் இல்லைங்களா? கை காலை வந்து திருப்பிடுறது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எப்படி பெண்டாகி இருக்கிறார். இதுதான் நமக்கு யோகான்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைக்கு ஞாபகம் வரும். பட் அவர் 2 நாளுக்கு முன்னாடி யோகான்ற வார்த்தைக்கு என்ன பொருள் சொன்னோம்? யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஜீவாத்மாவையும் பரமாத்மாவை இணைக்கிறது தான் வந்து யோகா. ஓகேங்களா? ஸோ இந்த யோகாவில் பார்த்தீங்கன்னா பல வகைகள் இருக்கு. கர்ம யோகா, ஞான யோகா, பக்தி யோகா. ஸோ நம்ம பகவத்கீதையில வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு? 18 அத்தியாயங்கள். இதை வந்து மூணா பிரிச்சிருக்காங்க. முதல் 6 அத்தியாயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்ம யோகத்தை பற்றி சொல்லுது. நடுவில் இருக்கக்கூடிய 7 டு 12 அத்தியாயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி யோகத்தை பற்றி சொல்லியிருக்குது. அதே 13லேருந்து 18 வரையும் பார்த்தீங்கன்னா ஞான யோகத்தை சொல்லியிருக்குது. என்னடா பக்தியை நடுவில் வச்சிருக்காருன்னா பக்தி வந்து ரொம்ப ரொம்ப ப்ரெஷியஸ் திங். ஓகேவா? எப்படி நம்ம விலை மதிக்க புள்ள ஒரு தங்க மோதிரமோ கம்பலோ வந்து எங்கே வைக்கிறோம்? ஒரு பாக்ஸில் வைக்கிறோம். அதுக்கு எப்படி இருக்கு? மேலே ஒரு கவரிங் இருக்கு, கீழே ஒரு கவரிங் இருக்கு, நடுவில் அது பத்திரமா இருக்கு. அது மாதிரி தான் கடவுள் கூட இந்த பகவத்கீதையில வந்து நடுவில் சென்டர்ல பகவத்கீதையில வந்து பக்தி யோகத்தை வச்சிருக்காரு. ஆரம்பத்தில் கர்ம யோகமும் பின்னாடி வந்து ஞான யோகமும் வச்சிருக்காரு. சரிங்களா? ஸோ இந்த யோகான்ற வார்த்தையை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பலவிதமான யோகான்னு சொன்னால் இப்போ வந்து சேர்ல உட்காந்துட்டு யோகா யோகா சேர் எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க. சில பேர் வந்து கோட் யோகாசனா பண்ணுவாங்க. இது மாதிரி பல யோகாசனா.
யோகான்னாவே இப்போ வந்து என்ன அர்த்தம்னா ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் வெல்பீயிங் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? ஃபார் யோகா ஃபார் ப்ரெக்னென்சி, அது மாதிரி நிறைய யோகங்கள் இருக்கு. ஆக்சுவலி யோகான்னா நம்ம நல்லா மனசுல வச்சுக்கணும், ஒரு ஆத்மாவையும் ஒரு பரமாத்மாவையும் இணைக்கிறது தான் வந்து யோகா. ஸோ இந்த யோகத்துல பல யோகங்கள் பார்த்தோம். சிறந்த யோகம் வந்து பக்தி யோகம். ஓகேவா? ஏன் சிறந்தது பக்தி யோகம்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தி யோகம் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், கடவுள்கிட்ட வந்து சீக்கிரமா போய் சேரலாம். அப்புறம் அது இல்லாம அது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகேவா? கர்ம யோகாட்ட ஒருத்தங்க வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யணும் இல்லையா? கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். அப்புறமா வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸ் அவனுக்கு என்னன்னா, இப்போ நம்ம ஒரு ட்ரிப்பு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து 10th ஃப்ளோரில் வந்து ரூம் கிடைச்சிருக்கு. நீங்கள் வந்து எதை அவுட் பண்ணுவீங்க? அங்கே லிஃப்ட்டும் இருக்குது, படிக்கட்டும் இருக்கு. எதை அவுட் பண்ணுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அன்மியூட் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குதா? எஸ் மாதாஜி. கேக்குது மாதாஜி. கேக்குது. ஆ கேக்குது மாதாஜி, கேக்குதுங்க. எதை யூஸ் பண்ணுவீங்க? லிஃப்டா, படிக்கட்டு ஏறி போவீங்களா? 10வது மாடிக்கு போகணும். லிஃப்ட் மேடம், லிஃப்ட் மாதாஜி பேசுறேன். ஓகே, வேற யாராவது பதில்? வேற பதில்? ஹரே கிருஷ்ணா. ஸோ லிஃப்ட்ல போகணும்னு வச்சு யாராவது சொல்றீங்களா? எஸ். லிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அட்வான்டேஜ்னா ஈஸியாக போயிடலாம் இல்லையா? படிக்கட்டு ஏறினா கஷ்டப்பட்டு ஏறி போய் மூச்செல்லாம் வாங்கும், கஷ்டம், டைம் எடுக்கும். பக்தி யோகா வந்து அது மாதிரி பக்தி யோகா வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு, நம்ம லிஃப்ட்ல போகிற மாதிரி ரொம்ப ஈஸி, பலன் கொடுக்கக்கூடியது. அதே வந்து வேற யோகாலாம் பார்த்தீங்கன்னா டைம் நிறைய எடுக்கும், கஷ்டங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அளவுக்கு பலன் கொடுக்குன்றத வந்து கேரண்டி நமக்கு இருக்காது. ஸோ அதனால இருக்கிற இந்த கர்ம யோகம், அஷ்டாங்க யோகம், ஞான யோகா, எல்லாத்துலேயும் வந்து தலை சிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா பக்தி யோகா. எப்படி வந்து ஒரு ஏணி படிக்கட்டில் வந்து நம்ம ஏறி போன மேல் டாப் இருக்கிற இடத்துல வந்து கடவுள் பக்கத்துலேயே இருக்காரு இல்லையா? அது மாதிரி தான் பக்தி யோகா. மித்ததெல்லாம் வந்து அந்த ஏணியோட அடித்தளத்தில் இருக்கிறது. ஓகே. ஸோ அதனால பெஸ்ட் இந்த கலியுகத்துக்கு வந்து நமக்கு வந்து பக்தி யோகா பண்ணுறது தான் வந்து பெஸ்ட். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கோட தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டாங்க யோகாவத்தை பற்றி சொல்ல போகிறாங்க. அஷ்டான்னா நமக்கு என்ன தெரியும்? 8 இல்லையா? ஸோ அஷ்ட அங்கங்களை வந்து இணைக்கிறதா வந்து அஷ்டாங்க யோகா. ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், கடைசியில் வர்றது வந்து சமாதி. ஓகேவா? ஸோ எவம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை வந்து நம்ம இப்படி பிரிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்லைட் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. தெரியுது. தேங்க்யூ. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 8 ப்ராசஸ் இருக்குது. அந்த 8 ப்ராசஸை வந்து 2 விஷயத்துக்குள்ளே அடக்கலாம். அதாவது முதல் 5 ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா, அதை யோக ருக்ஷுஷுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலே இருக்கிற 6 to 8 வந்து யோக ரூடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து படிக்கட்டு, ஏணியின் படிக்கட்டுகள்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு நம்ம அஷ்டாங்க யோகா பண்ணணும், சமாதிக்கு போனோம்னா அதை வந்து நமக்கு தயார்படுத்திக்கணும். ஏமான்னா என்னென்ன வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதாவது பொதுவாக ஒரு மனுஷனுக்கான சில விஷயங்கள் வந்து சமுதாயத்தில் செய்யக்கூடாது இல்லையா? அதாவது ஒரு கவர்மெண்ட்டே ஒரு சட்டம் போட்டு இருக்குது, செக்ஷன் நம்ம கோவிட் டைம்ல எல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா? நிறைய பேர் கூடக்கூடாதுன்னு. அப்போ வந்து அந்த ரூல்ஸை வந்து நம்ம பிரேக் பண்ணக்கூடாது, ஒபே பண்ணணும். சில தேவையில்லாத விஷயங்கள் வந்து நம்ம சமுதாயத்தில் வந்து நமக்குன்னு ஒரு ரோல் பிளே இருக்கு, ஒரு மனுஷன்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. அதை விட்டுட்டு அத்துமீறல் பண்ணுவான் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது. ஓகேவா? டு நாட்ஸ், அதாவது நெகட்டிவ் திங்ஸ் பண்ணக்கூடாது. நியமான தன் சுய மனிதனுடைய கட்டுப்பாடு, ரெகுலேஷன்ஸ். ஓகேவா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இங்கே. ஆசனான்னு அந்த வார்த்தையிலேருந்தே நமக்கு தெரியுது. அது என்னன்னா ஒருத்தன் வந்து தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி
ஸ்ட்ரெயிட்டா தன்னுடைய முதுகு தண்டை வந்து நேரா வச்சுக்கணும், தலையை நேரா வச்சுக்கணும், தன்னுடைய பார்வை கண்கள் வந்து அவனுடைய மூக்குடைய நுனியில கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, புருவத்துக்கு மத்தியில வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுக்கு நம்ம இந்த உட்காரம் பாருங்க, பத்மாசனத்துல உட்காரதான் வந்து ஆசனா, மூணாவது நிலை. அதுக்கு அடுத்தது அவன் எதை கான்சென்ட்ரேட் பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட மூச்சை வந்து கான்சென்ட்ரேட் பண்றான். அதாவது உள் காத்தை உள்ளே இழுத்துட்டு ஒரு பக்கமா விடுறது. ஒரு துவாரத்துல வந்து காத்தை உள்ள இழுத்துக்கணும், இன்னொரு துவாரமா வந்து காத்து வெளியே விடணும் இல்லையா. அது வந்து பிராணாயாமம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய நியமங்கள் பண்ணா, உட்கார்ற போஸ்டரை பார்த்தும், அப்புறம் காத்தை வந்து சுவாசிக்கிறத கண்ட்ரோல் பண்றான். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிரத்யாகார, அதாவது தன்னுடைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றான். அவன் வந்து சாப்பிட்றது வந்து அங்க வந்து நிறுத்துறான். அதாவது ஃப்ரூட்ஸ் எதை நார்மலா சாப்பிட்ற டயட் எல்லாம் விட்டுட்டு ஃப்ரூட்ஸை வந்து அவன் எடுத்துக்கிறான். அதுக்கு அடுத்தது ஆறாவது நிலை பார்த்தீங்கன்னா தாரணா. அப்போ வந்து என்ன கண்ட்ரோல் பண்றான், மனசை வந்து கண்ட்ரோல் பண்றான். அதுக்கு பிறகு மனசை கண்ட்ரோல் பண்ண பிறகு அவன் என்ன பண்றான், பகவான் விஷ்ணுவை நோக்கி தியானம் பண்றான். தியானம் பண்ணி தன்னுடைய முழு சுயம் வந்து அவன் அப்சர்வ் பண்றான். நான் வந்து ஆத்மா பரமாத்மா வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த இரண்டரை கலக்குறாங்க பாருங்க, அந்த ஸ்டேஜ் தான் சமாதி. ஓகேங்களா. ஸோ ஒரு கடவுளை போய் பார்க்கணும், அதுக்குள்ள மெர்ஜ் ஆகணும், நம்ம வந்து இவ்வளோ அளவுக்கு ப்ராசஸ் பண்ணணும். ஓகேங்களா. இதுதான் அஷ்ட அங்கங்கள். ஓகே, அஷ்டாங்க யோகான்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம ஒன்னொன்னா படிக்க போறோம். ஆ, ஹரே கிருஷ்ணா. யாராவது ஸ்லோகம் படிங்க. Hare Krishna. Isparshan Grudva Vahir Bhakyam Shashus Saivandare Bruvoha Brana Branabhanava Samala Grudva Nasa Bayandara Sarine யாதேந்திரிய மனோ புத்திர் முனிர் மோஷ பாராயண விகதேஷ பயங்க பயங்ரோதோ யாக சதா முக்த ஏவஷக. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. இப்போ இங்க என்ன சொல்றாரு, முக்த ஏவசக. அவன் என்ன பண்ணணும், அந்த முக்தியை அடையணும்னா பய குரோதோ அதெல்லாம் வந்து விட்டுடணும் இல்லையா. இது வந்து போன நேத்தோடைய ஸ்லோகம் இல்லையா. ஸோ இந்த பொருளை பார்க்கலாம். எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, நாசிக்குள் உள்வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம் புலன்கள் அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை பயம் கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறார். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவன். ஸோ முக்தி அடையணும்னா அவன் என்னென்ன பண்றான், ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்றான், தன்னுடைய மனசு புலன்கள் அறிவு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றான். அதுக்கு பிறகு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண ஆட்டோமேட்டிக்கா அவன் கிட்ட என்ன இருக்காது, ஆசை பயம் கோபம் இதுல இருந்து அவன் விடுபடுறான். ஸோ இப்படி இருந்துட்டு சதா காலமும் பகவான் விஷ்ணுவை நினைச்சிட்டு இருக்கனால அவன் என்ன பண்றான், கண்டிப்பா வந்து முக்தியை அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆ, வேற யாராவது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. டேர்ன்ஸ் எடுத்துக்கோங்க. கார்த்தி பிரபு, பாலமுருகன் பிரபு, சாய் தர்ஷன். ஹரே கிருஷ்ணா. बन्धुर् आत्मात्मा च दर्श्य येनात्य दत्मै दत्मैवात्मन चिद अनात् मनस अनात्मनः सुदुःशत्रुदवे वर्धे वर्धेतात्मैव शत्रुवत्. ஹரே கிருஷ்ண பிரபு. हरे இங்க कृष्ण हरे வந்து कृष्ण. பாத்தீங்கன்னா பந்தூர் ஆத்மா. அப்ப என்ன பந்தூர்னா என்ன, ஃப்ரெண்டு இல்லையா. ஸோ நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னா நண்பனா எதிரியான்ற ஒரு கேள்வி போட்டுக்கணும். ஓகேவா. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும், ஆனால் அவ்வாறு செய்யாத தவறியவனுக்கு அதுவே மிகப்பெரிய விரோதி ஆகும். நம்ம நினைச்சிருக்கோம் அவன் தாண்டா என் எதிரின்னு அப்படின்னு சொல்லிட்டு, பக்கத்து வீட்டுக்காரையோ எதிர் வீட்டுக்காரையோ ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, பட் அவங்கெல்லாம் யாருமே நமக்கு எதிரி இல்லை. நம்மளுடைய மனசும் நம்ம மனசில் இருக்க எழக்கூடிய எண்ணங்கள் தான் நமக்கு வந்து எதிரி. இது வந்து நம்ம உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கலாம், நம்மளை பற்றி நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம வந்து ஒரு கர்ச்சீஃபை வாங்கணும்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறோம். ஓகேவா.
அங்க பார்த்தா புதுசா ட்ரெஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த Dress பார்த்தா நம்ம இந்த டிசைன் நம்ம கையில இல்ல, அந்த கலர் நம்ம கையில இல்ல. ஓகேவா? பார்த்தா விலை கேட்டா வந்து ஜாஸ்தியா சொல்றாங்க. பட் நமக்கு ஆசை என்ன இருக்குது, அது வாங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ போனது ஒரு வேலை. இன்கேஸ் அதை வாங்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம மனசு வந்து நண்பனா எதிரியா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. பதில் பேசலாமே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இங்க எதிரியாக ஆகுது மாதாஜி. எதிரி. சூப்பர், கரெக்ட். ஏன்னா நம்ம என்னத்துக்கு போனோம், நம்ம கை கர்ச்சீஃபை வாங்கணும்னு போனோம். அது பார்த்தா 5 ரூபாயில முடிஞ்சிடும். பட் நம்ம வாங்கிட்டு வந்ததோ 5000 விலை இருக்கக்கூடிய புடவைய வாங்கிட்டு வந்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்கனாமிக்கலும் லாஸ். அந்த சமயத்தில் அது தேவையில்லாத விஷயம் இல்லையா? ஸோ நம்ம மனசை வந்து நம்ம என்ன பண்ணணும், கட்டுப்படுத்துக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இது எனக்கு தேவை, இது தேவையில்லை, இது வாங்கினா இது நன்மையா இருக்கும், இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயத்துல நம்ம ஆரம்பிக்கணும். இப்பெல்லாம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷாப்பிங்ன்றது வந்து பெரிய கஷ்டமான விஷயமே இல்லை. வீட்டில் உட்காந்துட்டு ஃபோன்லேயே தட்டினா எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிலைமையில நம்ம இருக்கிறோம். ஸோ இது எதனால, புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும். அங்கே வந்து எந்த புலன் ஆக்டிவேட் பண்ணுது? கண்கள் பார்க்குது. அதனால என்ன ஆகுது, இச்சை வருது. அதை வந்து மனசை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ புலன்கள் மனம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண நம்ம என்ன ஆகலாம், வெற்றி அடையலாம். ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மன மனசுல வந்து மனசுல வந்து எதிரி இல்லை. எப்படி இருந்தான்னு பாத்தீங்கன்னா, சத்தியுகத்துல வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஆஹ் அதாவது இரண்யகசிப்பு வந்து ஒரு பிளானட்ல இருந்தாரு. ஆஹ் கடவுள் வந்து வராக தேவர் வந்து ஒரு பிளானட்ல இருந்தாங்க. ஸோ வேற வேற இடத்துல இருந்தாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து இது சத்தியயுகம். திரேதா யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராமர் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் அயோத்தியில பிறந்தார். அதே வந்து ராவணா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, வேற வேற கண்ட்ரில இருந்தாங்க. அதே மாதிரி துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வந்து எதிர்குலத்துல பிறந்தாரு. அதே சமயத்துல வந்து எதிர்குலத்துல பிறந்தாரு. ஆஹ் அச்ச- பாண்டவர்கள் கௌரவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தில் பிறந்தவங்க இல்ல, கசின்ஸ். ஒரே குடும்பத்தில் பிறந்தவங்க. அவங்களுக்குள்ளே வந்து என்ன இருந்துச்சு, எதிரி போராட்டத்தோ இருந்துச்சு. இப்போ இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிரி எங்க இருக்கிறான், நமக்குள்ளேயே இருக்கிறான். நமக்குள்ளேயே நண்பனாகவும் இருக்கிறான், எதிரியாகவும் இருக்கிறான். நம்ம வெளியே பார்க்க தேவையில்லை. ஸோ ஒவ்வொரு யுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேற பிளானட்ல இருந்துச்சு, அப்புறம் வேற கண்ட்ரில இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தில் இருந்துச்சு, இல்லை இரு பிரிவா இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டிலேயே ஒரு மனுஷனுக்குள்ளேயே வந்து நண்பனும் இருக்கிறான், எதிரியும் இருக்கிறான். அவனுடைய மனசு தான். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மள கையாளத்துக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। यो हि उञ्जीद सततम् आत्मानं रहसि स्थितिः एका एकादि सिद्धात्मा निराशीर् अबरिक्रश अबरिक्रशः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. ஸோ இங்க வந்து ஆரம்ப இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா யோகி இல்லையா? யோகி அவனை வந்து என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய ஆத்மாவை வந்து எங்க வைக்கிறான், பரமபுருஷ பகவான் மேல வைக்கிறான் இல்லையா? பரமனின் தொடர்புல டிரான்ஸ்லேஷன் பார்த்துக்கலாம் நம்ம. யோகியானவன் தனது உடல் மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளில் இருந்து ஆசைகளில் இருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்க, யோகி ஆகணும்னு நினைச்ச, ஓகேவா, அவன் என்ன பண்ணணும், தன்னுடைய உடல் மனசு ஆத்மாவை வந்து எங்க வச்சுக்கணும், யாரோட தொடர்புல வச்சுக்கணும், பரமாத்மாவுடைய தொடர்புல வச்சுக்கணும். ஸோ பரமாத்மாவுடைய தொடர்புல வச்சுக்கணும்னா அவன் என்ன பண்ணணும், அவனுடைய இந்திரியங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து டேஞ்சரஸ் திங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திரியங்கள் தான் இல்லையா? ஸோ
அவ அதுக்கு என்ன பண்றான், தனிமையான இடத்துக்கு போறான். ஸோ அங்க வந்து தனியா போய் வசிக்கிறான். ஓகே. அப்போ வந்து மனசை வந்து கவனத்துடன் கட்டுப்படுறான், புலன்களை கண்ட்ரோல் பண்றான், அதனால மனசை கண்ட்ரோல் பண்றான். அவனுடைய உரிமையிலிருந்தும் ஆசையிலிருந்தும் விடுபடுகிறான். அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவன் எப்படி ஒரு தனிமையான இடத்துக்கு போறானோ அப்ப என்ன பண்றான், தன்னுடைய வீடு பந்தங்களை எல்லாத்தையும் விட்டு விட்டு அங்க போறான் இல்லையா. ஸோ உரிமையிலிருந்து விடுபடுகிறான், ஆசையிலிருந்து விடுபடுகிறான். சரிப்பா, நான் இப்ப வந்து கலியுகத்துல இருக்கேன், இதெல்லாம் பாசிபிளா, ஒரு கேள்வி போட்டுக்கலாம். இல்ல, முடியாது, இது கஷ்டம். அப்புறம் இது நமக்கு தேவையா, நமக்கு இந்த வேதங்கள் இப்ப பரிந்துரைக்குதா? இல்லவே இல்லை. இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அல்ப ஆயுசு, ஓகேவா, மந்த புத்தி, இது வேதங்கள்ல சொல்லியிருக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால எல்லாம் அதெல்லாம் முடியாது. இங்க எப்பயாவது தனியான இடத்துக்கு போக முடியுமா? சேஃப்டி இருக்கா? இல்ல. அதனால அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு வந்து, நீங்க அதெல்லாம் பண்ணாதீங்க, உங்க வீடையே இங்க வீட்டுல இருந்துட்டே உங்க இருதயத்தையே கோயிலா பண்ணிக்கோங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா. சோ அந்த கோயிலை பண்ணிக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும், மகாமந்திரம் சொல்லணும். 16 வார்த்தைகள் கொண்ட ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, அந்த வார்த்தைகளை சொல்லி மகாமந்திரம். மந்த்ரான்னு மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்றதுதான் வந்து மந்த்ரா. ஓகேங்களா. ஸோ நம்ம இதை பண்ணணும். இது மாதிரி ஸ்டெப்ஸ் நம்ம பண்ண தேவையில்லை, நம்ம தனிமையான இடத்துக்கும் போக தேவையில்லை. ஓகே. அது வந்து டேஞ்சரஸ். இப்ப இருக்கிற கால சூழ்நிலை தனியா போனோன்னு வச்சுக்கோங்களேன், ஆபத்து. ஸோ நம்ம வீட்டில் இருந்துட்டே என்ன பண்ணணும்னு, நம்ம நேற்று பார்த்தோம் இல்லைங்களா, தாமரை இலை மேல் நீர் போல நம்ம மனசை வந்து, நான் தான்ப்பா உரிமையாளர், என்னால தான் என் குடும்பமே வாழுது, நான் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான். இந்த நினைப்பு நமக்கு எல்லாருக்குமே இருக்குது. நான் சமைக்கிறதுனால தான் எல்லாரும் சாப்பிட்றாங்க, நான் இல்லைன்னா என் குடும்பமே இல்லைன்னு நம்ம நினைப்போம் நிறைய நேரத்தில் இல்லையா. ஸோ அது வந்து நம்மளுடைய அஜ்ஞானம். ஓகே. நம்ம இப்போ வந்து பகவத்கீதையை படிக்கிறதுனால இதை வந்து புரிஞ்சுக்கணும், இதை ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மையும் வரணும். இதுதான் உண்மை இல்லைங்களா. ஸோ கடவுளுடைய கடவுளுடைய கருணையினால நமக்கு இந்த ஒரு ஞானமும் இந்த சந்தர்ப்பமும் கிடைச்சிருக்குது. அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். அதாவது நம்ம யாரு, எல்லாரும் மனுஷர்கள். நமக்கும் மிருகத்துக்கும் சில வேறுபாடுகள் இருக்கு இல்லையா. அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அந்த மானிட பிறவை வந்து எங்க யூஸ் பண்ணணும், சேவை பண்ணணும். நம்ம இயற்கையா வந்து பாத்தீங்கன்னா நல்லா நம்மள அப்சர்வ் பண்ணுங்க, யாருக்காவது சேவை பண்ணுவோம் இல்லையா. யாராவது கோவப்பட்டுட்டாங்கன்னா அவங்கள சமாதானப்படுத்துவோம், ப்ளீஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ நம்ம யாருக்கு இல்லை நிஜமா அந்த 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 விஷயங்கள்லாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பரமகிருஷ்ண பகவானுக்கு தான் வந்து அன்பை செலுத்தணும். அவர் தான் வந்து நிரந்தரமானவர். மித்தவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எவ்வளோ செஞ்சாலும் யாருக்குமே திருப்தி அடைய மாட்டாங்க. நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்போம் இல்லைங்களா. ஸோ அதனால அவங்களுக்கு செய்ய வேண்டியதை நம்ம கடமை உணர்வோடு செய்யணும். பற்றுதல் இருக்கக்கூடாது, பற்றுதல் இருந்தா நமக்கு பிரச்சனை. ஓகேவா. மறுபடியும் மறுபடியும் பிறப்போம். இந்த பற்றுதல்னால எப்படி வந்து இந்த சிலந்தி வந்து தன்னுடைய உமிழ்நீரை தான் தன் கூட கட்டும். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல அந்த கூட்டுக்குள்ளேயே தன்னை சிக்கிக்கும். அது அப்சர்வ் பண்ணியிருக்கீங்களா, நம்ம வீட்டில் அழகாக ஒரு வலை கட்டும், பட் அது சென்டரில் இருக்கும், அது சுற்றி அந்த வலை இருக்கும் இல்லைங்களா. ஸோ அது மாதிரி நம்ம இந்த குடும்ப சம்சார சாகரம் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம வந்து ஆஹ், பிறவி பயனை அடையணும். அதாவது நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு இல்லையா, நீந்துவர் நீந்தாதார். யாருக்காவது திருக்குறள் இது சொல்லி தெரிஞ்ச சொல்லுங்க. இறைவன் அடி சேராதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா. ஸோ நம்ம கடவுளுடைய திருவடியை சேரணும்னு இந்த சம்சார சாகரத்தை வந்து நம்ம கடக்கணும். ஓகேவா. அதுக்கு வந்து என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும், நம்மளும் கிராஸ் பண்ணணும், நம்மள சம்பந்தப்பட்ட நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கும் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும். நம்ம கத்துக்கிட்ட மகாமந்திரத்தை நம்ம குடும்பத்தில் இருக்க பசங்களுக்கு, நம்மளுடைய தாய் தந்தையர்களுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு இதெல்லாம் பண்ண பண்ண என்ன ஆகுது, நம்ம உலகத்துல வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஓகேவா. நம்ம இந்த விஷயம் சமுதாயத்துக்கு எடுத்துட்டு போனோம்னா நம்ம வீட்டில் ஆரம்பிக்கணும். ஓகேங்களா. ஓகே. நெக்ஸ்ட் ஸ்லைடுக்கு போகலாம். மாதாஜி, பிரபுஜி ஸ்வடிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. प्रीतिता माताजी। படிங்க பிரபு. शुचौ देशे प्रतिष्ठाप्य स्थिरम् आसनमात्मनः नात्युच्छित्रम्
नाति नीचं चैलाजिन चैलाजिन गु, गुष, कुशोत्तरं तै तत्रैकाका तत्रैकाक्रमणः कृत्वा यतचित्तेन्द्रियक्रियः उपविश्यासने पूज्यात् योगम् आत्मविशुद्धयः. ஹரே கிருஷ்ணா. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தில் என்ன சொல்றாங்க? ஸ்திரம் ஆசனம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல எப்படி உட்காரணும், எதை மேலே உட்காரணும்னு சொல்லியிருக்காரு. யோகத்தை செய்கிற வந்து என்ன பண்ணா, லாஸ்ட் ஸ்லைடில் என்ன பார்த்தோம், தனிமையான இடத்துக்கு போனான். தனிமையான இடத்துக்கு போயிட்டு அவன் என்ன பண்ணுவான், சமமான நிலத்துல, அந்த நிலம் வந்து மேடாகவும் இருக்கக்கூடாது, பள்ளமாகவும் இருக்கக்கூடாது, சமமான ஒரு நிலத்துல வந்து தர்பை புல்லை போடணும். அந்த தர்பை புல்லை மேலே வந்து மான் தோல் போடணும். அதுக்கு பிறகு ஒரு மென்மையான துணியால அதை கவரப்படணும். ஏன்பா இதெல்லாம் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மான் தோல் போட்ட, யோசிச்சு பாருங்க, அவர் வந்து உட்காந்துட்டாரு, சமாதியில போயிட்டாரு, ஓகேவா? அப்ப வந்து அங்க வந்து ஏதாவது பாம்பு, தேள், ஏதாவது பூச்சிகள் வரும் இல்லைங்களா? அதுல இருந்து அதை வராம தடுக்கிறதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மான் தோல் போட்டு உட்கார்றாங்க. ஓகே. ஸோ ஓகே. ஸோ இது மாதிரி உட்காந்துட்டு அவர் என்ன பண்ணணும், தன்னுடைய மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தணும். ஓகே. மனசை வந்து ஒருமுகைப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஸோ அவனோட அல்டிமேட் கோல் என்ன? இருதயத்தை தூய்மைப்படுத்தணும். அவன் யோகிக்கு வந்து அது, நம்ம பக்தர்களா இருந்தா எதை வச்சு தூய்மைப்படுத்திக்கலான்னு மகாமந்திரம். ஓகே. மகாமந்திரம் சொல்ல சொல்ல நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடிய அனர்த்தங்கள்லாம் போயிடும். சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா சிஷ்டாஷ்டகம் கொடுத்திருக்காரு. அதாவது சிஷ்டாஷ்டகம் 8 செயல்கள் கொண்டது. அது வந்து பாத்தீங்கன்னா முதல் வார்த்தையே சேதோ தர்ப்பண மார்ஜனம். இருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாம் வந்து போகணும்னா நம்ம என்ன பண்ணணும், மகாமந்திரம் சொல்லணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா 84 ஜீவ ராசிகளா எத்தனையோ பிறவி எடுத்து எடுத்து அந்த முன்ஜென்ம வாசனையை வந்து நம்ம கேரி அவுட் பண்ணியிருக்கோம். அதை வந்து நம்ம போக்கணும்னு சிலதெல்லாம் நம்ம நினைக்க மாட்டோம். பட் வந்து நம்மளே தெரியாம சில விஷயங்கள் பண்ணுவோம். அது என்ன பார்த்தீங்கன்னா பழக்க தோஷம் மாதிரி இருக்கும். இந்த சில அந்த வாசனைகள், அந்த நம்ம வந்து செஞ்சிருக்க பாவங்கள், கர்மாக்கள்லாம் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. பட் எல்லாருக்கும் இருக்கு, அதுதான் உண்மை. அதை நம்ம நிறைய நேரம் வந்து யதார்த்தமா யோசிச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதெல்லாம் போனோன்னா நம்ம மகாமந்திரம் சொல்லணும் இந்த கலியுகத்துக்கு. அந்த யுகத்துல யோகிகள் வந்து என்ன பண்றாங்க, இது மாதிரி ஆசனத்துல உட்காந்துட்டு மனசையும் புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு யார் மேல, பகவான் மேல வந்து அஹ், தியானம் பண்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைடு படிங்க. Yes, Mataji. படிக்காதவங்க படிக்கட்டும் பிரபு. நீங்க ஒரு நிமிஷம் எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கலாம். உமா மகேஸ்வரி மாதாஜி, கார்த்தி பிரபு, அட்டன் பண்ணுங்க, இதுல ஒண்ணுமே இல்ல. ஹரே கிருஷ்ணா. நம்ம கேசவ் பிரபு விட்ட படிச்சு விட்டுடுவார். அவர் 4 இயர்ஸா இருக்கீங்களா பிரபு? 7th படிக்கும்போது ஜாயின் ஆனீங்களா? Yes, Mataji. ம். ஹரே கிருஷ்ணா பிரபுஸ் மாதாஜிஸ். हरे कृष्ण महाराज। ம். யுஞ்சன். युध्यन्य एव स्थात्मानं यो हि नियतः मानसः सान्तिं परमां मत्सं संस्थाम् अधिक अधिगच्छति ஹரே கிருஷ்ணா अधिगच्छति। மாதாஜி. மாதாஜி ஒன்றும் பிரச்சனை. ஸோ இது மாதிரி இவன் என்ன பண்ணா, ஃபர்ஸ்ட் வந்து மனசை கண்ட்ரோல் பண்றான் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி வந்து உடலை வந்து கண்ட்ரோல் பண்றான் இல்லையா? ஸோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றான் ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்தது உட்கார்ற பொசிஷன் வந்து கரெக்ட் பண்ணிக்கிறான். பத்மாசனத்துல உட்காரான் ஓகேங்களா? அந்த ஆசனத்துல உட்கார்ந்த பிறகு வந்து பிரீத்திங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யாகார. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்க்கைகளில் இருந்து
கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகிறார். ஸோ கடவுள்கிட்ட நம்ம போகணும்னா என்ன பண்ணணும்? இங்க இருக்கிற பௌதிக வாழ்க்கையை துறக்கணும். சரி, துறந்து காட்டுக்கு போகணுமா? இல்லவே இல்லை. குடும்பத்திலே கிரகஸ்தர்களா இருந்துட்டு நமக்கு நம்ம ஆஃபீஸ் வேலையும் செஞ்சுட்டு வீட்டு வேலையும் செஞ்சுட்டு நம்ம பக்தியை பண்ண முடியும். அது மாதிரி கிரகஸ்தர்கள் நிறைய பேர் வந்து கடவுளுடைய திருநாட்டை அடைஞ்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரகலாத மகாராஜா. அவர் பார்த்தீங்கன்னா பிறந்த குலம் வந்து பார்த்தீங்கன்னா அசுர குலம். பக்தி பண்ணார், ஆட்சி ஆடினார். அவர் வந்து கடவுள்கிட்ட போனார். அதே மாதிரி துருவமும் பார்த்தீங்கன்னா சித்தியோட ஆஹ், சூடான வார்த்தைகளால அவர் போய் தவம் பண்ணாரு. அம்மா சொல்லி கடவுளை பார்த்தாரு, ஞானம் பெற்றாரு. அச்சோ நான் கேட்டது தப்புன்னு நினைக்கிறார். நான் வந்து எங்க அப்பாவோட என் தாத்தாவோட நான் பெரிய அரச கிங்டம் வேணும்னு கேட்கிறேன். ஓகேவா? கடவுள் அது கொடுக்குறாரு. ஓகேவா? அப்ப யோசிக்கிறார், அச்சச்சோ நான் தப்பா உடைஞ்சு போன கண்ணாடிக்கு பீஸு கேட்டனே, நீங்க வைர மாதிரி இருக்கீங்களேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து ஃபீல் பண்றாரு. இருந்தாலும் இல்லை, நீ கேட்டதை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடவுள் பாருங்க, அவர் ராஜ்யத்தையும் கொடுத்தாரு, ஆயுட்காலமும் கொடுத்தாரு, மேல துருவ லோகத்தையும் கொடுத்தாரு. கடவுள் வந்து அவ்வளோ அளவுக்கு கருணையானவர். நம்ம தான் அவ்வளோ புரிஞ்சுக்க மாட்டேன்றோம். ஸோ இதெல்லாம் விட்டுட்டு இது வந்து தற்காலிகமா வந்திருக்கோம் நம்ம. ஓகேவா? ஸோ நம்ம எத்தனையோ பேரை பார்க்குறோம். பிறப்புன்னு இருந்தா இறப்பு இருக்கு. நம்ம எல்லாரும் ஒரு நாள் இறக்க போறோம், நிச்சயம் அது இல்லையா? பட் எப்பன்னு தான் நமக்கு தெரியாது. அதனால இப்ப பிறந்து பிறந்து இறக்கறதுக்குன்னா நித்திய லோகமான கடவுளுடைய லோகத்துக்கு போறதுக்கு நம்ம தயார்படுத்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஆ, இந்த ஸ்லோகம் படிங்க. हरे कृष्णा माताजी। नात् नात्यनयोगो अस्ति न सैगान्तम् अनस्ननद न साधि स्वप्नशीलस्य जाग्रतो नैव सार्जुन। ஹரே கிருஷ்ண பிரபு. சோ அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ, மிக அதிகமாக அல்லது குறைவாக உண்கிறானோ யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. சோ இங்க என்ன சொல்றாங்க? நிறையவும் சாப்பிடாத, கம்மியாவும் சாப்பிடாத, மிதமா சாப்பிடுன்னு சொல்றாங்க. அதுதான் வந்து ஆயுர்வேதத்துல தான் சொல்லுவாங்க. ம் 1/4 வந்து காற்று இருக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் கொஞ்சம் தண்ணி இருக்கணும், அப்புறம் சாப்பாடு இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம நிறையவும் சாப்பிடக்கூடாது, கம்மியாகவும் சாப்பிடக்கூடாது. பட் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் என்ன ஆகுது? அவங்க வந்து எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃப்ரைட் ஃபுட்ஸு அதெல்லாம் வாங்கிட்டு டிவி பார்த்துட்டு எவ்வளோ சாப்பிட்றோம் தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த விஷயத்தை நம்ம நம்ம சொல்லி கொடுக்கணும், நம்மளும் ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. இது படிங்க பிரபு. युग युक्तदहार विगारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्नवबोधस्य योगो भवदिति दुःखः। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ஆ. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். எப்ப நம்ம கண்ட்ரோலா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகுது? நம்ம நேத்தும் பார்த்தோம் இல்லைங்களா? பாவங்கள் செயல்களை வந்து குறைய குறைய துன்பங்கள் போகும், குறையும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அது மாதிரி எப்ப வந்து இந்த புலனடக்கம் வருதோ, அதாவது நம்ம சாப்பிட்றது, தூங்குறது, உழைக்கிறது எல்லாம் அளவோட. நம்ம இப்ப எல்லாம் என்ன பண்றோம்? நிறைய உழைக்கிறோம். அது தேவையா இல்லையான்னு கூட பாக்குறது இல்ல. சில பேர் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிட்டையர்மெண்ட் ஆனா கூட எக்ஸ்டெண்ட் பண்ணி உழைக்கிறாங்க இல்லையா? அதே நான் வந்து வீட்ல என்ன பண்றது, போர் அடிக்கும்னு, அது தவறு. அந்த கான்செப்டே தவறு. ஓகே. நம்ம என்ன பண்ணணும்? நம்மள வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? வேதங்களை படிக்கணும். ஓகேவா? ஸோ அதை சம்பாரிச்சு என்ன பண்ண போறோம்? ஒருத்தவங்களுக்கு சேர்த்து வச்சா கூட அவன் சொத்து இருக்கேன்னு வரப்போற ஜெனரேஷன் வந்து அது சரியா யூஸ் பண்றானா இல்லையான்றது நமக்கு தெரியாது. இன்கேஸ் அவன் தவறுதலா யூஸ் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அதனால அவன் செஞ்ச பாவங்கள் யார் தலை மேல வரும்? சம்பாதிச்சு வச்சுட்டு போனவனுக்கு வரும் இல்லையா? அந்த கான்செப்ட் நமக்கு ஐடியாவே இல்லை இல்ல. ஏய் நான் அதை கட்டணும் இதை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஓட்டி வேற பண்றாங்க. ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம நாயாவோ கழுதையோ வளர்க்க வேணும்னு சொல்லிட்டு வேதங்கள்ல சொல்லவே இல்லை. எல்லாமே மிதமா தான் இருக்கணும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவன் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றான். என்னென்ன? உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை, இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண அவன் என்ன ஆகுறான்? எல்லா துன்பங்களிலிருந்து
விலகி இருக்கிறான். ஓகேங்களா? ஆ இத படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण यदा तीबो निवादस्तु स्तुदो स्तो नेखदे शोभमा स्मृदा योहिनो यदा सिन्दस्य युजदे योगम् आत्मनः. ஹரே हरे கிருஷ்ணா. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதைப் போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். அதாவது நமக்கு தெரியும், அதாவது இப்போ ஒரு காத்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து நம்ம விளக்கு ஏதாவது வச்சோன்னா அணைஞ்சு போயிடும் இல்லையா? ஸோ இது மாதிரி பெருங்காற்று வரும்போது என்ன ஆகுது நமக்கு? அந்த விளக்கு வந்து அணைஞ்சிடும் இல்லையா? அது மாதிரி இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கும் இருக்கு. மனசை வந்து நம்மளால வந்து கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். அர்ஜுனனே வந்து சொல்லிடுறார், ஓகேவா? அப்பா நான் வேணும்னா இந்த காற்றை வேணும்னா அடக்கிடுறேன், என் மனசை வந்து என்னால அடக்கவே முடியாது, இது ரொம்ப கஷ்டம்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சொல்றார். ஓகேங்களா? ஸோ அவருக்கும் கஷ்டம் இருந்துச்சு. அதுக்கு வந்து சொல்யூஷன் வந்து நமக்கு மாத்திரம் இல்லை, கஷ்டம் அர்ஜுனனுக்கும் இருந்துச்சு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா, ஆ அதுக்கு வந்து சொல்யூஷன் கொடுக்குறார். என்ன கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ ப்ராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட் இல்லையா? என்னது சொல்லுவோம், முயற்சி திருவினையாக்கும் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி அவன் என்ன பண்றான், காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதைப் போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். ஓகே. ஸோ அது மாதிரி நம்மளும் வந்து என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணும்போது மனசு வந்து பார்த்தீங்கன்னா அங்க இங்க அலைன் கழிஞ்சிட்டே இருக்கும். வேற நேரத்துல கூட மனசு அவ்வளோ ஸ்பீடா வேலை செய்யவே செய்யாது. நாம நம்ம மாலை எடுத்துக்கிட்டு ஒரு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், மனசு எங்கெங்கேயோ போகும். ஓகேவா? ஸோ அதை கட்டுப்படுத்திக்க தெரிஞ்சுக்கணும். என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடக்கூடாது, முயற்சி பண்ணணும். ஓகேவா? ம். ஸோ சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு. இது யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे சமாதி कृष्ण என்ற ஹரே கிருஷ்ண மாதாஜி. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விளக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையில் இருந்தும் என்றும் வலுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என்று நினைக்கிறான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் ஆசைப்படுவதில்லை. அசைக்கப்படுவது. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாங்க, சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் வந்து என்ன ஆகுது, நம்ம மனசு யோக பயிற்சி மூலமாக ஜட உலகத்திலிருந்து வந்து முழுமையா விலகுது. ஓகேங்களா? ஸோ அப்படி விலகுறதுனால என்ன ஆகுது, மனசு வந்து தூய்மையாகுது. அதனால அவன் என்ன ஆகுறா, இன்பத்தை அனுபவிக்கிறான் அவனுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்குவமான நிலை. இந்த இன்ப நிலையை அடையணும்னா அவன் என்ன பண்ணணும்,
திவ்யமான புலன்களின் மூலம் திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறார். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ஆகுது, நம்ம கஷ்டப்படுறோம்னு இல்லை, இன்னும் வந்து சந்தோஷமா இருக்கிறோம் இல்லைங்களா? புலன்களை அடக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், என்னடா நம்ம யோசிப்போம், அச்சச்சோ நம்ம குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு போயிடுறோமான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. அப்போ இன்னும் அதிகப்படியான சந்தோஷம் நமக்கு கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க தெரியுது. திவ்யமான அதுதான் வந்து நிரந்தரமான சந்தோஷம். ஓகேங்களா? இப்படி இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய நிலையிலிருந்து எப்பவுமே வீழ்ச்சி அடைவதில்லை, வழுவது வழுவது இல்லை. இதை விட உயர்ந்த லாபம் நமக்கு என்ன இருக்குது இல்லையா? நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்ப்பா, நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? இது வந்து கிடைக்குது இல்லையா? நம்ம ஏன் இதை விடக்கூடாது, இதுக்கு ஏன் முயற்சி பண்ணக்கூடாது? அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியில் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. அவனுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் என்ன பண்றான், அவன் வந்து திடமா தான் இருக்கிறான். ஏன், அவன் வந்து தன்னுடைய உரிமையிலிருந்தும் ஆசையிலிருந்தும் விடுபட்டு இருக்கிறான். ஓகேவா? இதெல்லாம் வந்து நம்ம இமேஜின் பண்ணிக்கணும், செல்ஃபா நம்ம வீட்ல இருந்தே அப்ளை பண்றதுக்கு. நம்மள வந்து நம்ம மாடுலேஷன் பண்ணிக்கணும். இவர் வந்து பாத்தீங்கன்னா யோகி காட்டுக்கு போனார், நம்மலாம் அப்படி எல்லாம் ஆக முடியாது. நம்ம வீட்ல இருந்தே நம்ம புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி, எப்படி வந்து ஆமை வந்து ம், தன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி புலன்களை வெளியே விடும், அப்புறம் வந்து உள்வாங்கிக்கும். அந்த பக்குவத்தையும் திறமையும் நம்ம வளர்த்துக்கணும். ஸோ இந்த உலகம் நமக்கு வந்து இருக்கிறது எதுக்கு, நம்ம பக்தி பயிற்சி பண்ணி கடவுள்கிட்ட வந்து போய் சேரணும். ஓகேங்களா? அப்புறம் இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்டோரி நமக்கு தெரிஞ்சிருக்கிறது தான். அர்ஜுனனுக்கு வந்து துரோணாச்சாரியார் எல்லா வில்வித்தையெல்லாம் சொல்லி கொடுக்குறார் இல்லையா? ஸோ அவங்கள வந்து ஒரு டெஸ்ட் பண்றாரு, சர்ப்ரைஸ் டெஸ்ட் இல்லையா? கூட்டிட்டு போயிட்டு ஒரு காட்டுல வந்து எல்லாரையும் சொல்றார், உனக்கு என்னப்பா தெரியுதுன்னு. நம்ம ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்றாங்க இல்லையா? பட் அர்ஜுனன் தான் என்ன சொல்றாரு, பறவையுடைய கண் தெரியுது. ஸோ காரியத்துல வந்து குறியா இருக்கிறார் அர்ஜுனன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப்ப அங்க வந்து தலை சிறந்த மாணவன் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தான். அதனால அவருக்கு என்ன ஆகும், அஹ் குருவுக்கு பிடித்த சிஷ்யனா இருக்கிறார். அதே மாதிரி திரௌபதியுடைய சுயம்வரம் ஆகும்போது என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஷேடோவை நிழலை பார்த்துட்டு நிஜமான மீனை வந்து அடிக்கணும். ஓகேவா? அதாவது மீன் போயிட்டே இருக்கும், அதனுடைய பிம்பம் தெரியும், அந்த ஷேடோ பார்த்துட்டு அவன் வந்து அந்த அம்பால வந்து அந்த மீனை வந்து தாக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இருட்டில் கூட வில்வித்தையை பழகி இருக்கிறவர். ஓகேவா? ஸோ அதனால தான் அர்ஜுனன் வந்து சிறந்த வில்லாளி. ஸோ நம்மளும் வந்து இது மாதிரி பயிற்சி பண்ணணும் இல்லைங்களா? மனசை வச்சு மகாமந்திரம் சொல்றதுக்கு. இந்த ஸ்லோகை யாராவது படி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। सञ्जल्यं हि मनः कृष्ण ब्रह्मादि फलवत् दुरुडं तस्याहं निग्रहं मन्ये वायोर् इव दुष्करं। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து என்ன சொல்றாரு கிருஷ்ணா, என் மனசு இருக்குல்ல அது ரொம்ப அமைதியற்றதா இருக்குதுப்பா, குழப்பம் நிறைஞ்சு இருக்குது, அடங்காததுமா இருக்குது, அப்புறம் சக்தி வாய்ந்ததா இருக்குது அப்படின்னு சொல்றான். நான் வேணும்னா இந்த வீச காட்டக்கூடிய வந்து கூட நான் அடக்கிடுவேன், பட் என் மனசை வந்து அடக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஸோ அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, இது உண்மை. ஒருத்தர் உணர்ந்திருக்காருன்னா அது உண்மை இல்லையா? ஸோ நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். அது வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண பண்ண முயற்சி பண்ண பண்ண அது வேற ஒரு திக்கில் குதிரை எரிச்சு போடுற மாதிரி போகும் இல்லையா? அப்புறம் வந்து அதில் குழப்பங்கள் நிறைய இருக்கும். அது நம்ம விட ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நம்ம ஒன்று நினச்சா அது ஜெட்டு ஃபாஸ்டில் நினைக்கும் போகும். இப்போ அமெரிக்கான்னு சொன்ன உடனே எங்கள் மனசில் என்ன போடுது, என்ன ஓடுது அமெரிக்கான்னு சொன்னோன்னே? ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி. நம்ம மனசு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் போயிடுச்சு. நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம், பட் மனசு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. அது அதனோட தன்மை. ஓகேவா? இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து யார் கையில் சொல்றாரு,
கிருஷ்ணர் கையில சொல்றாரு. ஸோ அந்த அதுக்கு வந்து வழிவகுக்கிறார். ஓகேவா? ஆமாப்பா. ஸோ பகவான் வந்து சொல்றார். யாராவது படிங்க மாதாஜி, பிரபுஜி. நல்ல ஒரு அழகான பதிலை வந்து கிருஷ்ணர் கொடுக்கிறார். हरे कृष्ण महाराज जी। हरे कृष्ण। श्री भगवान उवाच असस्मश्यं महाबाहो मनो दुर्निग्रहं शलम् अभ्योसनदु कौन्तेय वैराग्येण सकृष्यते। ஹரே கிருஷ்ண பிரபு. பகவான் ஸ்ரீ हरे कृष्ण। கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சினாலும் பற்றின்மைனாலும் அது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்றார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து கரெக்ட் அர்ஜுனா, நீ சொன்னது கரெக்டு தான். மனசை வந்து அடக்கிறது வந்து கஷ்டம்தான், நான் ஒத்துக்கிறேன். பட் அதுக்கு என்ன பண்ணு, பயிற்சி பண்ணு, பற்றின்மையை வளர்த்துக்கோ, கண்டிப்பா அது முடியும்னு சொல்லிட்டு கடவுள் வந்து வழி கொடுக்குறார். அதே மாதிரி நமக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நம்ம யார் கையில போகணும்? ஜோஷி கையில போகக்கூடாது, பக்கத்து வீட்டு எதிர் வீட்டுக்கார கையில போகக்கூடாது, கடவுள்கிட்ட போகணும். நம்ம வேதங்களை எடுத்து படிக்கணும். அப்போ வந்து என்ன தெரியும், என்ன தெரியும்? கடவுள் நமக்குள்ள வந்து சைத்திய குருவா இருக்கிறார். ஓகேவா? ஒரு ஆன்மீக குருவை ஏத்துக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ சைத்திய குருவா இருந்து வழி நடத்துறாரு. அவரே என்ன சொல்லியிருக்காரு? பயிற்சி பண்ணு, கண்டிப்பா முடியும். நம்ம எவ்வளவு அளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறோமோ, நம்ம ஒரு அடி எடுத்து வச்சு அவர் 100 அடி எடுத்து நமக்கு வருவார். ஓகேவா? நம்ம ஹெல்ப் பண்றதுக்கு. பட் நம்ம நேர்மையா பண்றோமா இல்லையான்றதான் ஒரு கேள்வி. ஓகேவா? ஸோ நம்ம இன்னிலேருந்து ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு, நான் இன்னைக்கு வந்து ஒரு ரவுண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. கண்டிப்பா கடவுள் நமக்கு எல்லாருக்கும் வந்து உதவுவார். அப்புறம் வந்து என்ன பண்ணிக்கணும்? பற்றின்மையை வளர்த்துக்கணும். ஓகேங்களா? பண்ணலாமா? நாமஸ்மரணம் பண்ணலாமா? प्रणाम माता जी। ஓகே. இன்னைக்கு வந்து புனிதமான நாள், ஏகாதசி. திதியில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடித்த திதி கிருஷ்ணருக்கு வந்து ஏகாதசி. ஸோ அந்த ஏகாதசினால இன்னைக்கு நன்னாள். இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல, சந்தோஷம். இல்லையா, இன்னைக்கு ஒரு புனிதமான நாள், பாண்டவ நிர்ஜல ஏகாதசின்னு சொல்லிட்டு. அதாவது ஓகேங்களா, பீமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. பட் வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏகாதசி அனுஷ்டிக்கணும்னு சொல்றாரு. அதுக்கு அவர் வந்து என்ன சொல்றாரு, உன்னால எல்லா மாசத்துக்கு 2 வருது ஏகாதசி, இதெல்லாம் என்னால முடியாதுப்பா, வேற எதுனா நீ சொல்லு, நான் செய்யறேன். ஸோ எல்லா பலன்களும் வரக்கூடிய ஏகாதசி பலன்கள் வரக்கூடிய நாள் இது. இன்னைக்கு ஒரு நாள் இருந்தா வரும். ஸோ அதனால நம்ம இன்னைக்கு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஸோ தானியங்களை குறிப்பா அவாய்ட் பண்ணணும். தானியங்களை குறிப்பா அவாய்ட் பண்ணிக்கணும். என்னெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிழங்கு வகைகள், அதாவது சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். அப்புறம் வந்து வேர்க்கடலை வேக வச்சு சாப்பிட்லாம், வேர்க்கடலை உருண்டை பண்ணி சாப்பிட்லாம். அப்புறம் வந்து ஜவ்வரிசி இருக்கு இல்லைங்களா, ஜவ்வரிசியில் உப்புமா, பாயாசம் அது மாதிரி செய்யலாம். அப்புறம் சாமையில் வந்து உப்புமா, பலாவ் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இது வந்து ஏகாதசி கூடிய பிரசாதங்கள். நம்ம தானியத்தை அவாய்ட் பண்ணணும். அதாவது அரிசி, பருப்பு, கோதுமை, இதை எல்லாத்தையும் வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு இன்னைக்கு பால், பழம், தயிர், பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்லாம். ஓகேங்களா? ஸோ ட்ரை பண்ணுங்க. ஜபம் எவ்வளோ அளவுக்கு இன்னைக்கு ஜபம் பண்ண முடியுமோ ஜபம் பண்ணுங்க. நாமஸ்மரணம் பண்ணுனா ரொம்ப நல்லது. ஓகே. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி போட்டுக்கணும். நம்மளுடைய மனசு வந்து நண்பனா இருக்கா, எதிரியா இருக்கு? நம்ம சொல்ற பேச்செல்லாம் சரின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு செஞ்சுச்சுன்னா நம்ம மனசு வந்து நண்பன். இல்லை நம்ம ஒன்று சொன்னா அது வந்து வேறு விதத்தில் போயிட்டு இருக்கிற எதிரி. ஸோ இங்கே வந்து புலனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கணும். ஸோ இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விரோதத்தன்மை இருக்கு. விரோதத்தன்மை இருக்கிறதுனால இவங்களுக்கு என்ன இருக்கு? அகங்காரம். நான் பெரியவனா, நீ பெரியவனான்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மிருகவதம் பண்ணுறாங்க. மனுஷனுக்குள்ளே வந்து சண்டை சண்டை போட்டுக்கிறாங்க. இது வந்து கோவத்தினுடைய வெளிப்பாடு. அதே அன்பின் வெளிப்பாடு பாருங்க. ஒருத்தர் பக்தர் இருக்காரு, நாரத முனி வரார். இவர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி ஒரு ஹண்டராக இருக்கார். ஓகேவா? வேடனா இருக்கார். அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா மிருகங்களை வந்து கொல்வார். யூஸ்வலா வேடன்னா மிருகங்களை கொல்வார் இல்லையா? இவர் என்ன பண்றாருன்னா பாதி கொன்னுட்டு அது துடிச்சு சாவறத வந்து பார்த்து ஆஹ்,
என்ஜாய் பண்ணுவார். எவ்வளோ அளவுக்கு ஒரு மென்டாலிட்டி பாருங்க. என்ஜாய் பண்ணிட்டு இருப்பார். இது என்னடா அந்த ஃபாரஸ்ட் வழியா நாரதர் போறார். நாரதர் போயிட்டு இப்படி எல்லாம் இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறார். பார்த்தா நீ தான் பண்ணியான்னா ஆமான்னு சொல்றாரு. பாரு ஒன்று ஃபுல்லாக கொன்னுடு, இது மாதிரிலாம் கொல்லாதான் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்றாரு. அதை கேட்டு அவர் மனம் திருந்தி சரிப்பா, நான் வந்து என்னோட சாப்பாட்டுக்கோசம் நான் பண்ற வயிற்று பிழப்புக்கோசம் நான் இது மாதிரி பண்ண எனக்கு யார் சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்கன்னு அப்படின்னா நீ நம்பிக்கையோட பண்ணுன்னு சொல்றாரு. அவர் நாம ஜெபம் பண்ண பண்ண அந்த பக்கத்துல இருக்க வில்லேஜில் இருக்க கொடுங்க எல்லாரும் வந்து சாப்பாடு எல்லாம் அவருக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவன் எப்படிதான் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு சில மாசங்கள் கழித்து நாரத முனி வரார். வந்தா அவர் வந்து கீழே வந்து எறும்பு இருக்கு, எறும்பு கூட வந்து தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாண்டி போறார். அவ்வளோ அளவுக்கு பணிவாயிட்டார். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த நாமத்துடைய பலம், மகிமை. நம்ம வந்து இருதயத்துல வந்து அசுரனா இருக்கலாம், கம்சனுடைய குணாதிசைகள் நமக்குள்ள இருக்கலாம், இரண்யகசிப்பா நம்ம மனசு இருக்கலாம். எப்படியாப்பட்ட தாழ்ந்த மனநிலை இருந்தா கூட அந்த மகாமந்திரம் இருக்கு இல்லையா, அதுக்கு பவர் இருக்கு நம்மளை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு. எப்படி ஒரு வேடனை வந்து நல்ல பக்தனா மாத்தினாரோ அது மாதிரி இந்த மகா மந்திரத்துக்கு வலிமை இருக்கு. ஸோ நம்ம நம்பிக்கையோடு நம்ம நாம ஜபத்தை பண்ணி நம்ம வந்து அடுத்த நிலைக்கு போகணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆ, இதை படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிட்டேன் முத்தஜி. படிங்க பிரபு. प्राप्य पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वती समाः शुचीनं श्रीमतां केहे योगः भ्रष्टोऽभिजायते. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து சரிப்பா, நான் பக்தி பண்ணிட்டு இருக்கேன், பட் வந்து நான் பக்தி சரியா பண்ணலப்பா அப்படின்னு ஒரு பக்கம். அப்புறம் வந்து நான் பக்தி பண்ணேன், கொஞ்ச நாள் தான் பண்ணேன். ஓகேவா? பக்தி பண்ண கொஞ்ச நாள் தான் கரெக்டா பண்ணேன், அப்புறம் விட்டுட்டேன் அப்படின்னு அவனோட நிலைமை என்ன ஆகும்? வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான். சரி, நான் கொஞ்சம் தான் பண்ணேன் அப்படின்னு பரவாயில்ல, அதுக்கேற்ற வந்து பரிசை வந்து கடவுள் வந்து கொடுப்பார், பலனை வந்து கொடுப்பார். அதாவது நல்ல செல்வந்தர் குடும்பத்துல நீ பிறக்கலாம், இல்லை வந்து என்ன பண்ணலாம், உயர்ந்த கற்றறிந்த பிராமணருடைய குடும்பத்துல வந்து நீ பிறக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? நீ செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்ததுனால உனக்கு என்ன ஆகுது? கஷ்டப்பட்டு வேலைக்கு தேவையில்லை, உனக்கு டைம் கிடைக்குது. ஸோ நீ பக்தி பண்ணலாம். உயர்ந்த பக்தர்களுடைய குடும்பத்தில் பிறந்தன்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து பக்தி பண்ணலாம், அந்த பலனை வந்து கடவுள் கொடுக்குறார். பிரபு, இதை படிங்க. ஹரே கிருஷ்ணா. यस् मुतजि। अथवा योगिनामेव कुले भवति धीमताम् एतद्धि दुर्लभतरं दुर्लभतरं लोके जन्म यत ईदृशम्। ஹரே கிருஷ்ணா. ஸோ நீண்ட கால யோக பயிற்சி பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீக குலத்தில் பிறப்பது உறுதி. ஸோ அப்போ பிராமண குடும்பத்தில் அப்படி பிறந்தா என்ன ஆகும்? ஆரம்ப வயசுல இருந்தே வந்து அவன் பக்தி பண்ணுவான். ஸோ பக்தி பண்ணுறதுனால கடவுளை புரிஞ்சுப்பான். இந்த கீழே இருக்கிற குடும்பத்தில் பாருங்க, அந்த சின்ன குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே பக்தி பண்ணுது, அது செஞ்ச புண்ணிய கர்மா. அப்புறம் வந்து மேலே இருக்கிற பிக்சரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தனுக்கு வந்து தெரியும் கடவுளை வந்து புரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். பட் அதே பக்தர் அல்லாதவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் பாருங்க ஏதோ வேஷம் போட்டு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ஏளனம் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அது தேவையில்லை நமக்கு. ஓகேவா? பிரபு, இதை படிங்க. यस् यस् योगार् योगोरीणाम् अपि अपि सर्वेषां मत्कथेनान्तरात्मनां श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतमामताः। ஹரே கிருஷ்ணா. ஸோ யார் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே என்னில் நிலைத்து என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை வழிபட்டுட்டு இந்த திவ்யமான நிலை அன்பு தொண்டு செஞ்சுட்டு இருக்கானோ அவன் கண்டிப்பாக என்கிட்ட வருவான். அவன் வந்து என்னோட வந்து இணைவா, உயர்ந்த தலமான என்னோட கிட்ட வருவான். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? இந்த பிக்சரில் பார்க்கலாம். நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லைங்களா, அந்த லிஃப்டில் போகிறதா ஏணிப்படியில் போகிறதான்னு சொல்லிட்டு இந்த பக்தி யோகம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு பக்கத்திலே இருக்கு இல்லையா? ஸோ நம்ம பக்தி யோகம் பண்ண கடவுள்கிட்ட போய் சேரலாம். அதே வேற விஷயங்கள்லாம் பண்ணனா டைம் எடுக்கும்.
கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம். ஸோ இந்த யுகத்துக்கு வந்து அஷ்டாங்க யோகம் வந்து பரிந்துரைக்கவில்லை. எந்த இது பரிந்துரைக்கிறது பரிந்துரைக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பக்தி யோகம். ஓகேங்களா? ஸோ பக்தி யோகத்துல நம்ம என்ன பண்ணணும்? நாமஸ்மரணம் பண்ணணும். ஸோ இந்த கலியுக தர்மம் வந்து நாமஸ்மரணம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இதை பண்ணலாம். அந்த லாஸ்ட் ஸ்லோகம் படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. கேசவ பிரபு. எண்டிங் பிரேயர். எண்டிங் பிரேயர் மாதாஜி. அந்த எஸ் மேம். ஓம் தத் சதிதி. எஸ் மாதாஜி. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு.